Hi friends, welcome to my channel. ஆஹா என்ன ருசி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி நுரையீரல் மிளகு குழம்பு. அது சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பிரஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள்ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் 1 இன்ச் பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதில் 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு தக்காளியை, நல்ல பழமான தக்காளியை எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற நுரையீரலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதில் இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மேலே போட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இதில் மிளகு சேர்ப்போம். அதனால் காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா குழந்தைங்கனால சாப்பிட முடியாது. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இது 5லேருந்து 6 விசில் விடுங்க. இப்போ நம்ம மிளகு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் 1 மூடி தேங்காவை எடுத்திருக்கேன். அதில் சோம்பு 2 டீஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். சீரகமும் அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட நுரையீரல் விசில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளோட நுரையீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்மளோட நுரையீரல் மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு சர்வ் பண்ணுறதுக்கு. இது இட்லி தோசையோட நல்ல காம்பினேஷன். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் உங்களை நான் நிறைய ரெசிபியோடு சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.